வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெத்தலை வச்சு ஒரு மருந்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மருந்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 4 வெத்தலை, 20 மிளகு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதுக்கு பதில் கட்டி பெருங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம், 3 பூண்டு பல், 1 ஸ்பூன் ஓமம், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு சுக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க வெத்தலையை கழுவிட்டு இதில் இருக்க காம்பு எடுத்துடலாம். இதை இப்போ சின்ன சின்னதாக கிள்ளிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட நம்ம வச்சுருக்க பூண்டு பல்லை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மிளகு, சுக்கு 1-2 தட்டிட்டு சேர்த்துக்கணும். இது கூட நம்ம வச்சுருக்க ஓமம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா நைஸாக திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. அம்மிக்கல் இருந்தால் கூட அதில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா நைஸாக வரும். இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சது எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இது 2 நாள் போல் நிலக்காய்ச்சலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெத்தலை மாத்திரை பசி எடுக்கிறதுக்கு, செமிக்கிறதுக்கு, சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதுலேருந்து ஒரு மாத்திரையை எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது கூட 1/4 டம்ளர் போல் நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இது இளம் சூட்டில் இருக்கும்போதே நம்ம குடிச்சிடலாம். இந்த வெத்தலை மாத்திரையை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.